உங்கள் வீட்டில் சொல்கிறாங்களா நீங்கள் நைட்டு தூங்கும் போது பல்லு கடிக்கிறீங்கன்னு? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த தூக்கத்தில் பல்லு கடிக்கிற பழக்கம் இருக்குங்க. இதுக்கு பேர் வந்து பிரக்சிசம்னு சொல்லுவோம். இது யாருக்கெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, மேஜர் இஷ்யூ வந்து ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்களுக்கு, இந்த ஆங்ஸைட்டி பர்சன்ஸ்க்கு தான் நிறைய வருங்க. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, நைட்டு தூங்கும் போது இந்த தாடை எலும்பு வந்து ஆடிக்கிட்டே இருக்கும். இப்படி இந்த மாதிரி பல்லு கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது என்ன ஆகும்னா, ரெண்டு பல்லுமே தேய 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 கூர்மையாயிடும். சாப்பிடும் போது உங்கள் உள்ளே இருக்கிற சதைகள் மாட்டும். சம்டைம்ஸ் பல்லு வீக் ஆகி ஃப்ராக்சர் ஆகி உடஞ்சே போயிடுங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த ஜாயிண்ட், டிஎம் ஜாயிண்ட்னு சொல்லப்படுற இடத்துல வலி வரும். வாயை திறந்து மூடும் போது, சாப்பிடும் போது வலி எடுக்கும். ஸோ இது எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு இஎன்டி சர்ஜனை பாருங்கள். காது, மூக்கு, தொண்டையில் ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஏன்னா ஸ்லீப் டிஸார்டர்ஸ்னாலையும் இது வரும். ரெண்டாவது, ஒரு பல் டாக்டரை போய் பாருங்கள். பல்லு ஸ்ட்ரென்த்து பாருங்கள். ரெண்டாவது, பல்லை வந்து கிரைண்டிங் பண்ணுவாங்க, அதாவது ஸ்மூதன் பண்ணுவாங்க. ஸோ தட் உங்களுக்கு சதைகள் மாட்டாமல் வலி எதுவும் இருக்காது. மூணாவது, ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், அதுதான் இம்பார்ட்டண்ட். ஸோ ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை பாருங்கள். அதுக்கப்புறம் மசில் ரிலாக்ஸன்ட், தசைகளை லூஸ் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த மாதிரி யாருக்காவது இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதை அப்படியே இக்னோர் பண்ண வேணாம், அது என்னன்னு பார்த்துக்கோங்க.